அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யூகேஜி மிஸ் பேசுகிறேன். நான் உங்களுக்காக ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அது என்ன கதைனா, பஞ்சவர்ண கிளி எப்படி உருவாச்சு அப்படின்ற கதை தான். கடவுள் எந்த விலங்குக்கோ பறவைக்கோ மீனுக்கோ கலர் கொடுக்கவே இல்லை. கடவுள் சொல்கிறாரு, உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாள் அலாட் பண்ணுறேன், நீங்கள் எங்கிட்ட கலர் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஃபஸ்ட் டே மீனுக்கு அலாட் பண்ணுறாரு. மீன்கள்லாம் தனக்கு தேவையான கலரை கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. செகண்ட் டே விலங்குகளுக்கு அலாட் பண்ணுறாரு. விலங்குகள் எல்லாமே தனக்கு தேவையான கலரை வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. தேர்ட் டே பறவைகளுக்கு அலாட் பண்ணுறாரு. பறவைகள் எல்லாமே தனக்கு தேவையான கலரை வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு பறவைனை மட்டும் ரொம்ப தூரத்துலேருந்து பறந்து வந்துட்டுருக்காங்க. அப்படி வந்துட்டுருக்கும்போது அது வர வழியில் நிறைய புயல் அடிக்குது, காற்றடிக்குது, மழை அடிக்குது. ஆனாலும் அந்த பறவைனம் என்ன பண்ணுது, மனம் தளராமல் பறந்து வந்துட்டே இருக்குது. ஏன்னா அதுக்கு வெள்ளையாக இருக்கவே பிடிக்கலையாம், கலராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு மோசமான சூழ்நிலையிலும் கூட பறந்து வந்துட்டே இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கடவுள் மற்ற எல்லா பறவைகளுக்கும் கலர் கொடுத்துட்டே இருக்கிறதுனால கடவுள் வச்சிட்ருக்க பெயிண்ட் பாக்ஸில் கலருங்க எல்லாமே குறைஞ்சிட்டே இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த பறவைனை கடைசியாக சேர்ந்துடுறாங்க. அவங்க சேரும்போது நைட் ஆகிடுது. கடவுள் சொல்கிறாரு, நீங்கள் முன்னாடியே வந்திருக்கலாம்ல, என்னுடைய கலர் பாக்ஸில் கலர் எல்லாம் தீர்ந்து போச்சு, நான் எப்படி உங்களுக்கு கலர் கொடுக்குறது அப்படின்னு சொல்கிறாரு. பறவைனம் சொல்லுது, இல்லை கண்டிப்பாக எனக்கு கலர் வேண்டும், எப்படியாச்சும் ஒன்று முயற்சி பண்ணுங்கள், நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் யோசிச்சு சொல்கிறாரு, சரி ஓகே, எல்லாருக்கும் ஒரே கலராக கொடுக்க முடியாது, ஏன்னா கலர் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால நான் எல்லா கலரையும் எடுத்து தெளிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு சிகப்பு கலரை எடுத்து தெளிக்கிறாரு, நெக்ஸ்ட்டு பச்சை கலரை எடுத்து தெளிக்கிறாரு, நெக்ஸ்ட்டு மஞ்சள் கலரை எடுத்து தெளிக்கிறாரு. அப்படி தெளிக்கும் போது எல்லா பறவைகளுக்கும் கலர் கிடச்சிருது. இப்படி தான் பஞ்சவர்ண கிளி உருவாச்சு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு அந்த பறவை ஒரு கலர் இருந்தால் போதும் தான் ஆசைப்பட்டுச்சு. ஆனால் அதனுடைய விடாமுயற்சியால் வந்துட்டே இருந்ததுனால அதுக்கு நிறைய கலர் கிடச்சிருச்சு. அப்படி தான் நமக்கும் விடாமுயற்சியாக நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஆசைப்பட்டதை விட பெஸ்ட்டு லேட்டாக கிடைச்சாலும் ரொம்ப பெஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். கிடைக்கிற வரைக்கும் விடாமுயற்சியாக நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். தேங்க்யூ.